x is 3.6 la question number 2 simplify ketirukanga 2x plus 1 into x minus 2 divided by x minus 4 minus 2x square minus 5x plus 2 divided by x minus 4 the first term la irundha second term nama enna panna porom minus panna porom so minus pannalum seriye add pannalum seriye adu enna fraction anda easy like fraction anda easy like fraction anadhu denominator irukku same inga denominator paருங்க x minus 4 x minus 4 அப்புறம் நம்ம ஈஸியா எழுதலாம் அப்போ இப்படி எழுதலாம் அப்படினா இங்க x minus 4 அப்படி எழுதிட்டு நியூமரேட்டர் மட்டும் 2x plus 1 into x minus 2 minus இங்க 2x square minus 5x plus என்ன பண்ணிக்கலாம் 2 பட் இது அப்படியே சேம் ஆச்சா இப்போ நியூமரேட்டர் என்ன பண்ணோம் மல்டிப்ளை பண்ணோம் மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும் 2x square 2x into x 2x square 2x into minus 2 x 2x into minus 2 yes. minus 4x multiply பண்றீங்க 2x into minus 2 plus into minus minus 2 to the 4x சரியா right இப்போ 1 ஆல plus 1 into x plus x plus 1 into minus 2 minus 2 இப்போ இந்த minus இங்கால உள்ள கொண்டு மல்டிப்ளை பண்றீங்க plus டம் எல்லாம் என்ன ஆயிடும் minus minus டம் எல்லாம் என்ன ஆயிடும் plus அப்போ minus 2x square minus into minus plus 5x minus 2 whole divided by x minus 4 if a plus 2x square no minus 2x square no cancel okay yeah inga enna varunga minus 4x inga symbol same ah ka add karo 5x plus x 6x 6x ला माइनस 4x हो चुका ना 2x हाँ वेरी गुड बट 2x इंटर इधर ना लगे माइनस 2 इंटर इधर ना लगे ऐड करेंगे ना माइनस 4 डिवाइड बाय ना लगा x माइनस 4 ये पे x माइनस 4 x माइनस 4 कैंसिल पड़ी लगा नो पन्ना कुड़ा दे अबो 2 का कामा मैंने मटर 2 का कामा ले लिया 2 का कामा ले लिया हम लोग ना इकट्ठे को x माइनस 2 डिवाइड बाय x minus 4 is the answer. Sir, now you will say, I will solve it. X minus 4, x minus 4, cancel. Panna, it will go. But okay, this is the answer. 1 plus sin x divided by n, which is equal to 7. Abhin chana, n n cancel. Panna, na kadega. 1 plus 6, 1 plus 6 is equal to 7. Abhin double cancel. Abhi idhu kadega. Logic. Idhu righta na, vadu righta. Idhu righta? Illa. Appa adhu? Tappu na. Seri, adhu na. இந்த x minus 4 இந்த x minus 4 கேன்சல் பண்ணா என்ன பண்ண முடியாது 2 கேன்சல் பண்ண முடியாது செட் அப்ப அப்ப என்ன பண்ணனும் 2 காமா ஃபர்ஸ்ட் டம் வெளிய எடுக்கணும் வெளிய எடுத்து இப்ப கேன்சல் ஆயிடுதா இல்ல அப்ப இதோட நம்ம விட்டுறோம் ரைட் ஓகே இப்போ क्वेश्चन நம்பர் 2 போறோம் இங்க பாருங்க क्वेश्चन நம்பர் 2 ல 4x டிவைடட் பை இந்த x ஸ்கொயர் மைனஸ் 1 இருக்கா இது பிரிச்சு எழுதலாம் ஃபார்முலா x minus 1 x plus 1 minus x plus 1 divided by x minus 1 இப்போ இது like fraction ஆ unlike fraction ஆ like னா மீனிங் unlike னா like னா same ஆ இங்க எத்தனை ஃபேக்டர் இருக்கு 2 இங்க எத்தனை இருக்கு 1 அவ ரெண்டு same ஆ அப்ப இது என்னது unlike அப்ப நம்ம என்ன எடுக்கணும் lcm எடுக்கணும் lcm எடுத்தா இது என்ன lcm ஆ வரும் இங்க x minus 1 இருக்கு அங்க x minus 1 இருக்கு இங்க x plus 1 இருக்கு அங்க என்ன இல்ல x plus 1 இல்ல அப்ப நாம என்ன செய்யணும் x plus 1 னால மேலங்கிலே மல்டிப்ளை பண்ணனும் தட் இஸ் 4x divided by x minus 1 into x plus 1 minus x plus 1 divided by x minus 1 இருக்கா இத நம்ம மேலங்கிலே என்ன பண்ணிக்கிறேன் x plus 1 divided by x plus 1 னால மல்டிப்ளை பண்ணிக்கிறேன் இப்ப வேல்யூ மாறிடும் அதனால இப்ப நம்பரை மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணா வேல்யூ மாறுமா मारा ये रेंडर नहीं है रेंडर में कैसे हुआ कैंसिल है मतलब आ रहा है हम यहाँ मल्टीप्लाई करना रेंडर में कैंसिल है इसलिए ना हम इधर का मल्टीप्लाई करना लाइक का मात्रा हाँ सप्लाई करना ना वो लाइक का वही नो लाइक फ्रैक्शन वही नो अपन लाइक फ्रैक्शन कन्वर्ट करना ना हम मल्टीप्लाई करना मतलब ये कैंसिल करना वही नो यूज denominator x minus 1 x plus 1 denominator x minus 1 x plus 1 same அப்போ like unlike ல இருந்து எது கொண்டு வந்துட்டோம் like fraction கொண்டு வந்துட்டோம் so denominator எடுத்து வைப்போம் x minus 1 into x plus 1
மேல நியூமரேட்டர்ல 4x minus x plus 1 the whole square. இப்ப டினாமினேட்டர்ல x minus 1 into x plus 1. நியூமரேட்டர்ல 4x minus of bracket-க்குள்ள நீங்க பிராக்கெட் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க தனியா இங்க கண்டுபிடிச்சுக்கோங்க x plus 1 whole square என்ன ஃபார்முலா x square plus 2x plus 1 இப்ப அப்படியே minus 1 எடுங்க ஓ minus x square minus 2x minus 1 யாரு இங்க எதை மல்டிப்ளை பண்ண போறீங்க minus ஆ அப்ப இது x plus 1 whole square னா x square plus 2x plus 1 அது minus ஆ மல்டிப்ளை பண்ணும்போது எல்லாமே என்ன ஆகும் minus ஆ மாறும் அப்ப நியூமரேட்டர்ல என்ன இந்த 4x இருக்கா இங்க -2x இருக்கா இப்ப 4x ல 2x போனா 2x அப்போ எப்படி எழுதலாம் -x2 + 2x - 1 / x - 1 x - 1 = x + 1 இப்ப என்ன செய்ய போறோம்னா மேல மைனஸ் மட்டும் காமா எழுத போறோம் மேல மைனஸ் எழுதிட்டு என்ன ஆகும் மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆ மாறிடும் ப்ளஸ் எல்லாம் மைனஸ் ஆ மாறிடும் அப்போ minus x square ஆயிச்சி plus x square plus 2x ஆயிச்சி minus 2x minus 1 ஆயிச்சி plus 1 divided by இது என்ன இருக்கு x minus 1 into x plus 1 ஓகே எனக்கு இடையில அந்த क्वेश्चन மட்டும் எரேஸ் பண்ணிடுறேன் ஓகே அப்ப எனக்கு மறுபடியும் இங்க இங்க எழுதுறத நான் எழுதுறேன் minus of x square minus 2x plus 1 divided by என்ன எழுதலாம் x minus 1 into x plus 1 கரெக்ட்டா இதுல இருந்து என்ன பண்ணிட்டேன் மைனஸ் ரிமூவ் பண்ண இது கிடைச்சிச்சு இது மறுபடியும் ரீட் பண்ணுங்க x ஸ்கொயர் மைனஸ் 2x பிளஸ் 1 இது எதனுடைய ஃபார்முலாவே a மைனஸ் b c க்கு த ஹோல் ஸ்கொயர் வெரி குட் அப்ப இங்க என்ன ஃபார்முலா வரும் x மைனஸ் 1 த ஹோல் ஸ்கொயர் எக்ஸாக்ட்லி அப்போ மைனஸ் x மைனஸ் 1 த ஹோல் ஸ்கொயர் டிவைட் பை x மைனஸ் 1 இன்டு x பிளஸ் 1 இப்ப நாம என்ன பண்ணிக்கலாம் ஒரு x மைனஸ் 1 கேன்சல் பண்ணிக்கலாம் ஒரு x மைனஸ் 1 கேன்சல் பண்ணிட்டா மைனஸ் ஆஃப் x மைனஸ் 1 டிவைட் பை x பிளஸ் 1 ஆர் இத நம்ம மாத்தி எழுதலாம் எப்படி மாத்தி எழுதலாம் சார் இந்த மைனஸ் என்ன பண்ணிடுங்க உள்ள மல்டிப்ளை பண்ணிடுங்க மறுபடியும் பிளஸ் x என்னவா மாறிடும் மைனஸ் x மைனஸ் 1 என்ன ஆயிடும் பிளஸ் 1 அப்போ இது எப்படி எழுதலாம் 1 மைனஸ் x டிவைட் பை x பிளஸ் 1 அப்படி நம்ம எழுதலாம் சரியா இதான் முக்கியமான ஆன்சர் Thank you.